ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவா தோசை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா தோசை செய்கிறதுக்கு 1 கப் ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு அரிசி மாவு, நம்ம ரவை எவ்வளோ எடுக்கோமோ அவ்வளோ அரிசி மாவும் வேணும். 2 ஸ்பூனு மைதா நல்லா சும்மா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை எடுத்த கப்லேயே ஒரு 3/4 கப் அப்படி தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு விக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தயிர் இது எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு தயிர் அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி டைரெக்டாக போட்டோன்னா தயிர் கட்டி கட்டியாக சின்ன கட்டி கட்டியாக நிற்கும். அது நல்லா இருக்காது. ஸோ இப்போ நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை தோசைக்கு தண்ணி அதிகமாக இருக்கணும். ஸோ இது இப்படி இருக்கணும். பட் இன்னொரு 10 நிமிஷம் நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். அப்போ இன்னும் கட்டி ஆகிடும். இதை விட தண்ணியாக இருக்கணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் சேர்க்க வேண்டிய ஐட்டம்ஸ் இருக்குது. அதை நம்ம சேர்த்து அதெல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். வாங்க. இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா குட்டி குட்டியாக, ஜீரகம் போட்டுக்கலாம், இதுவும் சேர்த்துக்கணும். அப்புறம் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா மல்லி இலை போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கணும். கூடவே வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் கடைசியாக போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி விடும் இல்லையா? ஸோ அதனால் ஃபைனலாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும் நம்ம. ஏன்னா இது ரொம்ப கட்டியாக இருக்குது. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இப்போ எப்படி ஊற்றுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சூடான கல்லை ஊற்றும் போது ஓட்டையாக வரும். அதனால தான் ஃபேன் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள் அது எப்படி ஓட்டையாக வருது பாருங்கள். ஸோ அப்படி இருந்தால் தான் ரவா தோசைக்கு ஒரு அழகு, ஒரு பேரும் கூட. ஸோ இப்போ இதை நல்லா ஊற்றி, ரவா தோசையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. நீங்கள் பொறுமையாக இருந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ மேலே ஆயில் போட்டு இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. ஸோ நம்மளோட சூடான ரவா தோசை மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய்.